சிவகுமாரின் 2 மகன்களை பார்த்திருப்பீர்கள், ஆனால் மகளை பார்த்திருப்பீர்களா? அவங்கள தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம வீடியோ போகிறதுக்கு முதல்ல நம்மளோட சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை தட்டிக்கொள்ளுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சமீபத்தில் தான் நடிகர் சூர்யா நடிப்பில் எதற்கும் துணிந்தவன் என்னும் திரைப்படம் வெளியாகி இருந்தது. பின்னர் சமீபத்தில் நடிகர் கமலஹாசன் நடித்திருந்த விக்ரம் திரைப்படத்தில் நடித்திருந்தார் நடிகர் சூர்யா. ஆனால் விக்ரம் திரைப்படத்தில் நடிகர் கமலுக்கு கிடைத்த ஆதரவை விட சூர்யாவுக்கு தான் அதிக ஆதரவு கிடைத்திருந்தது. நடிகர் சூர்யாவில் இருக்கும் அனைவருமே தமிழ் சினிமாவின் பிரபலங்கள் தான். அந்த வகையில் தம்பி கார்த்தி, மனைவி ஜோதிகா, தந்தை சிவகுமார் என்று இருக்கும் பொழுது சூர்யாவின் தங்க பெயர் தான் பிருந்தா சிவகுமார். சிறு வயதிலிருந்தே தந்தையை பார்த்தே வளர்ந்த இவர் பள்ளி செல்லும் போதே தந்தையைப் போல வரைகளை கற்றுக்கொண்டிருந்தார் பிருந்தா. சிறு வயதிலிருந்தே அந்த கலையில் கற்றுத் தேர்ந்து நன்றாக வரைந்து பல பரிசுகளையும் வென்றுள்ளார். ஆனால் சமீபத்தில் பேசிய சிவகுமார் தன் 2 மகன்களும் எனக்கு 2 கண்கள் என்றால் என்னுடைய மகள் பிருந்தா எனக்கு என் உயிர் என்று கூறியுள்ளார். சிவகுமார் அப்படி மகள் மீது பாசமிக்க அப்பாவாக இருந்தவர். சில வருடங்களுக்கு முன்னர் சென்னை ரயில் நிலையத்தில் ஒரு விழிப்புணர்விற்காக மிக நீண்ட ஓவியத்தினை சிவகுமாரும் மகள் பிருந்தாவும் சேர்ந்து வரைந்தனர். சினிமாவினை தவிர கலைகளில் அதிக ஆர்வம் கொண்டுள்ளார். நடிகர் சூர்யா தனது தங்கைக்கு பாடல்கள் மீது அதிக ஆர்வம் இருந்ததால் AR ரகுமான் அவர்களிடம் தங்கை பிருந்தா பற்றி கூறியுள்ளார். இதனிடையே கிரனைட் தொழிலதிபர் ஒருவரனை பிருந்தாவை திருமணம் செய்து வைத்தார்கள். இப்போது சினிமாவில் பாடுவதை முழு நேரமாக கையில் எடுக்கலாம் என்று இருக்கும் பிருந்தா அதற்கு ஆரம்பமாக இப்போது முதன்முறையாக செங்காட்டில என்னும் பாடலை பாடியுள்ளாராம். இந்த நிலையில் தற்போது இவருடைய புகைப்படம் இணையதளத்தை வைரலாக்கி வருகின்றது.